அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டர் இயற்றிய அபிராமி அந்தாதியில் இன்று நாம் காண இருப்பது 23வது பாடல். கொள்ளேன் மனத்தில் நின்கோலம் அல்லாது அன்பர் கூட்டந்தனை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினிக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. ரொம்ப தெளிவாக தான் என்னென்ன செய்ய போகிறேன், என்னென்ன செய்கிறேன் என்பதை பட்டியலிட்டு கூறுகிறார். கொள்ளேன் மனதில் நின் கோலம் அல்லாது, உன்னுடைய துரிக்கோலத்தை அல்லாமல் வேறு எதையும் என் மனதில் கொள்ளேன், எடுத்துக்கொள்ள மாட்டேன், வைத்துக்கொள்ள மாட்டேன், நினைத்து கொள்ள மாட்டேன். அன்பர் கூட்டத்தினை விள்ளேன், விள்ளேன் என்றால் தள்ளுவது, நான் தள்ள மாட்டேன், விலக மாட்டேன். அன்பர் கூட்டத்திலேயே தான் இருப்பேன். ஏனென்றால் சத்சங்கம் கிடைத்தால்தான் முக்தி கிடைக்கும். பரசமயம் விரும்பேன், எனக்கு உன்னை முழுமுதற் கடவுளாக கொண்ட இந்த சாக்த நெறியை தவிர வேறு சமயம் எனக்கு வேண்டாம். விரும்பேன், அதாவது தள்ளவில்லை அவர். இங்கு எனக்கு இது போதுமாக உள்ளது, எனக்கு வேண்டிய அனைத்தும் இங்கே கிடைக்கும்போது நான் ஏன் மற்றவற்றை நாட வேண்டும் என்ற பொருளில் பரசமயம் விரும்பேன். வியன் மூ உலகுக்கு உள்ளே, வியன் என்றால் மிகப்பெரிய இந்த 3 உலகத்துக்கும் உள்ளாவாகவும் அனைத்தினுக்கும் புறம்பே வெளியேயாகவும் இருக்கும் சக்திமயமானவள். ஏன்னா அங்கே சக்தி இருக்குது, இங்கே சக்தி இருக்குது. சக்திக்கு காரணமானவள் அபிராமி. இனிமேல் அனைத்துமாகி நிற்பவள் அவளே. உள்ளத்தே விளைந்த கள்ளே, அதாவது கல் என்றால் இங்கு ஒரு அமுதம், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவள் என்று பொருள். களிக்கும் களியே, மகிழ்ச்சியே, மகிழ்வே, அழிய என் கண்மணியே, இதை அனைத்துமாக இருக்கும் என்னுடைய கண்ணின் மணியே. என்னால் கண்ணின் மணி தாண்டி உள்ளே எதுவும் செல்ல முடியாது. ஸோ நிறைய செய்திகள் நமக்கு கண்களின் மூலமாகத்தான் மனதுக்கு செல்கின்றன. கண்களையே அவளை நிறுத்திவிட்டால் அவளை தாண்டி எதுவும் உட்புறம் வர முடியாது. அப்படி ஏதாவது உள்ளே வந்தால் அவள் அனுமதியோடு வருகிறது என்று பொருள். எனவே கண்ணின் வழியாக, மூக்கின் சுவாசமாக, வாயின் பேச்சாக, குரலின் நாதமாக, செவியின் நுட்பமாக இருப்பவள் அபிராமி. கொள்ளேன் மனதில் நின்கோலம் அல்லாது அன்பர் கூட்டந்தனை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. ஆண்டவன் அருள்.